Hi friends, welcome to Raja's Magic Kitchen. இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா ஓவன்ல grill chicken செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீட்ல இருக்கிற பொருள் வச்சு grill chickenக்கு மசாலா ரெடி பண்ண போறோம். ஒரு முட்டை எடுத்துக்க போறோம். முக்கால் டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கார்ன் பவுடர், 1 ஸ்பூன் கோதுமை மாவு, 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் தனியா பவுட்ரு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ½ லெமன் விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 600 கிராம் சிக்கனுக்கு நான் தேவையான மசாலா பொருள் போட்டுனுக்கிறேன். இதே 1 kg இருந்தால் இன்னும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ண மாதிரி இருக்கும். நான் 600 கிராமுக்கு வண்டி தான் மசாலா போட்டுனுக்கிறேன். நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மசாலா தடவிக்கு போகிறேன். நீங்கள் 1/4 இன்ச்சுக்கு ஒரு வாட்டி நல்லா க்ளீனாக கட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம தடவுற மசாலா உள்ளே வரைக்கும் போவோம். நல்லா கையிலே தடவிடுங்க ஃபுல்லாக. பின்னாடி முன்னாடியும் நல்லா க்ளீனாக அப்ளை பண்ணிக்கணும் கையிலே. இப்போ பவுலில் போட்டு நல்லா ஒரு வாட்டி ஃபுல்லாக இருக்கிற மசாலாலாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இது 2 ஹவர் ஊற வைக்கணும். அப்போ தான் உப்பு காரெல்லாம் நல்லா பிடிக்கும். 2 ஹவர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உப்பு காரெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. பாருங்கள், நான் கலர் எதுவும் ஆட் பண்ணல. கிரில் சிக்கனு ஓவனில் செய்ய போகிறோம். பாருங்கள், வீட்டில் போட்ட மசாலாவே நல்லா கலர் பிடிச்சிக்கிது பாருங்கள். இப்போ நம்ம ஓவனில் வச்சிடலாம். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைங்க. பாருங்கள், இப்போ ஓவனுக்குள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா முன்னாடியும் பின்னாடியும் ஆயில் வேணுமா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது 30 நிமிஷத்துக்கு நம்ம வச்சுக்க போகிறோம். முன்னாடி 15 நிமிஷம், திருப்பி போட்டு 15 நிமிஷம் வச்சு நம்ம குக் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. முன்னாடி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள்,
நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக லெமனு இது மேலே பிழிஞ்சிக்கலாம். அப்போ தான் லைட்டாக புளிப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வந்துருக்கு பாருங்கள். நல்லா ஃபுல்லு க்ளீனாக ரோஸ்ட் ஆகிருக்கு. சாஃப்டாக இருக்குது சிக்கனு. பாருங்கள் எடுத்த உடனே வந்துடுது. இப்போ ஃபுல்லாக வந்துருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பாருங்கள். கிரில் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.